வணக்கம், இது கொங்கு நாடு சமையல். இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு vlog பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஈரோடு மாவட்டத்தில் பெருந்துறைக்கு பக்கத்தில் இருக்க வெள்ளோடில் பறவைகள் சரணாலயம் பற்றி தான் வந்து நம்ம இன்றைக்கி ஒரு வீடியோவாக பார்க்க போகிறோம். அங்கே வந்துட்டு ரொம்பவுமே அமைதியான பிளேசஸ், நிறைய பறவைகள், கிட்டத்தட்ட 120க்கும் மேற்பட்ட பறவைகள் இருக்குதுங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இங்கே உள்ளே வரும்போதே வந்து பார்த்திங்க அப்படின்னா டிக்கெட் வந்து நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அதாவது பெரியவங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா 25 rupees, அப்புறம் ஜூனியர் கிட்ஸ் அதாவது சின்னவங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா வந்து 15 ரூபா அந்த மாதிரி கொடுக்குறாங்க. அப்புறம் பைனாக்குலரும் கொடுக்குறாங்க. பைனாக்குலருக்கு வந்துட்டு நீங்கள் வரும்போது மெயினாக வந்து ஒரு ஆதார் கார்டோ, டிரைவிங் லைசன்ஸ், பேன் கார்டு இந்த மாதிரி ஐடென்டி ப்ரூஃப் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து தேவைப்படும். ப்ளஸ் வந்து அதுக்கு 2 ஹவர்ஸ்க்கு வந்து 50 rupees அப்படிங்கிற மாதிரி சார்ஜ் பண்ணுறாங்க. இங்கே நிறையா சுற்றி பார்க்கலாம், நல்லா வந்து வாக்கிங் போகலாம், அமைதியாக பார்க் மாதிரி அமைதியாக உட்காந்து பேசலாம், அந்த மாதிரி ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். நிறைய வந்து பெயிண்டிங்ஸு அந்த மாதிரியெல்லாம் நிறையா இருக்குது. அது வந்து உங்களுக்கு வீடியோவில் நான் கவர் பண்ணுறேன். நம்ம வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ காலையில் 7 மணிங்க. 7 மணிக்கு கிளம்பியாச்சு. இது பார்த்திங்க அப்படின்னா சூரிப்பம்பாளையம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏரியா, அதாவது ஒத்தக்குதிரையெல்லாம் தாண்டிட்டு போகிற ஏரியா. நல்ல பனிமூட்டமாக, நல்ல சில் கிளைமேட்டில் சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் வந்து பைவே 2 வீலரில் தான் போகிறோம். இது வந்து கவுந்தப்படி 4 ரோடு. 4 ரோடு தாண்டின உடனே வந்துட்டு ஒரு 1 கிலோமீட்டர்லேருந்து 1.5 கிலோமீட்டருக்குள்ளே தம்பிக்லைங் கோயில் போகிற ரோடு இருக்கும். அதில் போனோம் அப்படின்னா காஞ்சி கோயில் வழியாக போயிட்டு பெருந்துறை மூலக்கடை வழியாக நம்ம போய்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா எம்சிஆர் மில்லு. இதுதான் எம்சிஆர் வேட்டி ஷர்ட்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அங்கே தான் தயாரிக்கிறாங்க. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா சூர்யா இன்ஜினியரிங் காலேஜு. அதை தாண்டினோடனே மூலக்கடை முக்கில் இருந்துட்டு கொஞ்சம் ரைட்டில் எடுத்து போனோம் அப்படின்னா இந்த மாதிரி பிரிட்ஜு வரும். இந்த பிரிட்ஜு வந்துட்டு தண்ணிக்குள்ளே தாங்க போகணும். நாங்கள் லாஸ்ட் டைம் வரும்போது ரொம்பவுமே தண்ணி அதிகமாக இருந்துச்சு. இப்போ கூட கொஞ்சம் பரவாயில்ல, தண்ணி கம்மியாக இருக்கிறனால அப்படியே டிரைவிங்லேயே போயிட்டோம். டிரைவிங்கில் போகிறதுனால தான் உங்களுக்கு அவ்வளோ ஷேக் ஆகுது. ஃபுல்லாக கல்லாக இருந்தது, அதனால் கொஞ்சம் டிரைவிங்க்கு சிரமமாக தான் இருந்துச்சு. நீங்கள் ஃபேமிலியோடு வரீங்க அப்படின்னா பார்த்து இறங்கி நிதானமாக வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பறவைகள் சரணாலயம் வந்தாச்சு. முன்னாடி என்ட்ரன்ஸ் போட்டிருக்குது. என்ட்ரன்ஸ் போட்டிருக்கிறதுனால நீங்கள் அந்த வழியே போயிடாதீங்க. மறுபடியும் வந்துட்டு ரைட்லேயே போய்க்கோங்க. இது லெஃப்ட்டில் போனீங்க அப்படின்னா வேறு ரூட்டில் தான் போகும். இந்த மாதிரி ரைட்டில் வந்தீங்க அப்படின்னா அங்கேயே 2 வீலர் 4 வீலர் பார்க்கிங் இருக்குது. வெளியே பார்க் பண்ணுறனாலும் பண்ணலாம், இங்கே உள்ளனாலும் பார்க் பண்ணுறக்கு அலோவ் பண்ணுறாங்க. பார்க்கிங்க்கு வந்துட்டு 20 or 30 சரியாக ஞாபகம் இல்லை, 20 ரூபா இல்லைன்னா 30 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. இப்போ உள்ள என்ட்ரன்ஸ் ஆனதுமே வந்துட்டு நிறைய வந்து பிளான்டிங் பண்ணியிருந்தாங்க. அது என்ன அப்படின்னு கேட்கும்போது அவங்க வந்து சுற்றியும் வந்துட்டு பிளான் பண்ணுறதுக்காக வந்து அவங்களே வந்து விதை இதெல்லாமே நட்டு சின்ன சின்ன இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாக்ஸில் போட்டு வச்சுருக்காங்க. கொஞ்சம் வளர்ந்ததுமே எடுத்து அவங்க வந்து பிளான்டிங் பண்ண போகிறாங்க. ஆமாம், அதுக்கு இங்கே வா சார். 2 ஹவர்ஸ்க்கு 50 rupees. 2 hours 50. ஐடி ப்ரூஃப் எடுத்துகிட்டே வந்து ஆதார் கார்டு மட்டும் இருந்துச்சு. இதுதான் போனதுமே உள்ள என்ட்ரன்ஸ் ஓவர் வியூ. இங்கே தான் வந்துட்டு நம்ம வந்து டிக்கெட் வாங்கணும். சானிடைஸ் வச்சுருக்காங்க, ப்ளஸ் வந்து சோசியல் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுற மாதிரி அவங்க ரவுண்டு போட்டு வச்சுருக்காங்க. இது ஃபுல்லாக பறவைகள் ஓரியன்டாகவே இருக்குது. அதனால் என்னென்ன பேர்ட்ஸ் எல்லாம் இருக்கோ அதோட பெயிண்டிங்ஸ் எல்லாமே சூப்பராக தத்ரூபமாக இருக்குது.
இப்படி போய் மேலே ஏறி வர போல இதுல போய் மேலே ஏறி வந்துக்கலாம் இல்ல இது மேல பிரிட்ஜ் இல்லையா இது ஒரு பெயிண்டிங் செமையா பண்ணிருக்காங்க நல்லா இருக்கு ரெஸ்ட் ரூம் எல்லாம் கூட இருக்குதா இருக்கு செட் பண்ணவே இல்லடா கமெண்ட்ல நல்லா பச்சை பசையா இங்க நில்லுங்க ரெண்டு பேரும் போட்டோ எடுக்கலாம் ஹலோ கைஸ், நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா கொங்கு நாடு சமையலில் திடீர்னு vlogs எல்லாம் போடுறதுக்கு ஆரம்பித்தங்காட்டி வெள்ளோட் பேர்ட் சாங்சுரி வந்திருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர்ட்ஸ் இருக்குது. நான் ஏன் சத்தம் கம்மியாக பேசுகிறேன்னு தெரியுமா, பேர்ட்ஸ் எல்லாம் ஓடி போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா அங்கே நீந்தி போயிட்டுருக்கு. பைனாக்குலர் வந்து 2 வாங்கியிருக்கோம். அதில் தான் நாங்கள் வந்து பேர்ட்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். இந்த நேர் டிசைன்ஸ் எல்லாம் சூப்பராக போட்டிருந்தாங்க வர்ற வழியில். உனி வந்து நம்ம வந்து பேத்வேல போயிட்டுருக்கப்போ நிறைய பேர்ட்ஸ் பார்க்கலான்னு சொன்னாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் ஐகான் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நல்ல கிளைமேட்டு, நல்ல சில் கிளைமேட்டு. தண்ணிக்குள்ள போனது ரொம்ப தூரம் அந்தல நீந்திட்டு அங்க வரைக்கும் போகுது. அழகா இருக்குக்கா, செம்ம கிளியர். அலோ பண்ணுங்க. எங்க அது முழுகிட்டு போனீங்க? அது என்ன பேர்டு? போடு அந்த மெரூன் கலர் போலாம்க்கா. போலோ பிரேமா பழைய சாப்பாடு கொண்டு வந்திருக்கா. சபரி வந்து பழைய சாப்பாடு கரைச்சி குடிக்க போறாங்க. அத்விக், உனக்கு என்ன வேணும்? பழைய சாப்பாடா சப்பாத்தியா? பழைய சாப்பாடா? சூப்பரா இருக்குதா? எப்படி இருக்குது? ஒரு சப்பாத்தி வருவா, பழைய சாப்பாடு வருவாவா? இங்கே பார்த்தீங்கன்னா வெள்ளோடு அப்படின்னு சொல்லிட்டு ஊரோட நேமை வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. இங்கே வந்துட்டு உட்காந்துக்கலாம், உட்காந்து சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாம். பட் டஸ்ட்பின் எதுவும் கிடையாது. நாங்கள் வந்து காலையில் 7 மணிக்கே கிளம்புனதுனால பிரேக்ஃபாஸ்ட் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். இங்கே எங்கேயுமே வந்துட்டு டஸ்ட்பின் கிடையாது. குப்பை வந்து அங்கங்கே போடக்கூடாது. ப்ளஸ் வந்து வாட்டர் பாட்டில்ஸ் வந்து நம்ம கொண்டு போகிறோம் அப்படின்னா ரிட்டன் வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்துக்கணும். அங்கே எதுவுமே வந்து குப்பைகள் போடக்கூடாது, தெளிவாக அவங்களே சொல்லிடுறாங்க. நம்மளும் வந்து இந்த மாதிரி பாதுகாத்தா அப்படின்னா தான் சுற்றுச்சூழலாகட்டும் மாசுபடாமல் இருக்கும். இதுதான் வந்து அந்த குளத்தோட ஓவர் வியூங்க. உங்களுக்கு பைனாக்குலர் வச்சு பார்க்கும்போது ஒவ்வொரு பறவைகள் கிட்ட இருக்கிற மாதிரி ரொம்ப சூப்பராக தெரியும். கேமராவுக்கு வந்துட்டு நம்மளுக்கு அவ்வளோ குவாலிட்டியாக தெரியாது. நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துகிட்டு வந்துட்டு அங்கேயே சாப்பிட்டு நாங்கள் எதுவுமே வந்து குப்பை போடாமல் அங்கேயே சாப்பிட்டு எடுத்து திருப்பி கவர் போட்டு நாங்கள் பேக்குள்ளேயே வச்சிட்டோம். இதுதான் வந்து ஸ்பாட் பில்லட் பெலிக்கன் போர்ட்ரேட் பியூட்டி ஆஃப் வெல்லோட்.
இதுதான் pouch Vellode of Vellode, notably one of the biggest bird in Vellore, also called as grey pelican. Its range is confined to Southeast Asia, elegant flyer and a strong swimmer but not so graceful on land. Eye rings appeared as if it were wearing glasses. இங்கே ஒரு பில்டிங் மாதிரி கட்டியிருக்காங்க, அது என்னன்னு தெரியல. ப்ளஸ் வாட்டர் டேங்க் எல்லாமே கூட வச்சுருந்தாங்க. இது வந்து பேர்ட்ஸோட சவுண்டு வந்து நல்லாவே உங்களுக்கு கேட்கும். அதனால் நான் வந்து பேச போகிறது கிடையாது. ஃபுல்லாக வந்துட்டு அந்த பேர்ட்ஸோட சவுண்டு மியூசிக் அந்த மாதிரி தான் உங்களுக்கு வரப்போகுது. பெருசாக இதில் வந்து சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. நம்ம போகிறோம், பேர்ட்ஸை பார்க்குறோம், ப்ளஸ் வந்து பார்க்கில் ஃபோட்டோஸ் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஃபுல்லாக சீனரிஸ் மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இருக்காங்க. கரண்டி வாயன். அட இதை பார்க்க விட்டுட்டவே, நான் இங்கிலீஷ் பேர்லாம் பார்த்தோம். கரண்டி வாயன். அது எடுத்து கரண்டி வாயன். நான் பீக்கத்தான் காமிக்கிறேன். என்ன செய்ய பண்ணி இருக்கிறாங்க? பூட்டிட்டாங்களா? சாவி எடுத்துட்டு வா. இல்லையா? கொண்டு போயிட்டாங்க. இந்த ஒரு 2 வாரமா தான் இப்படி பேசுறான். சரி, அந்த சாவி போட்டு ஓபன் பண்ணு. போலாம் உள்ள. வாங்க போலாம். நிக்காதீங்க வாங்க. லேட் ஆயிரும் போறோம். என்னது இல்ல? பூட்டிட்டாங்க பாரு. பூட்டிட்டாங்க பாரு. என்ன செய்ய பண்ணி இருக்கிறாங்க? பூட்டிட்டாங்க. பூட்டிட்டாங்களா? சாவி எடுத்துட்டு வா. சாவி இல்ல. இல்லையா? கொண்டு போயிட்டாங்க. கொண்டு போயிட்டாங்க. இந்த ஒரு 2 வாரமா தான் இப்படி பேசுறான். சரி, அந்த சாவி போட்டு ஓபன் பண்ணு. போலாம் உள்ள. வாங்க போலாம். நிக்காதீங்க வாங்க. லேட் ஆயிரும் போறோம்.
இப்போ வந்த பிளேஸ்லேருந்தே ரிட்டன் போகிறோம். ரிட்டன் போயிட்டு அந்த சைடில் இருக்கிற பக்கம் நம்ம போகலாம். அதாவது போட்டிங்லாம் இருந்துச்சு, அதனால் அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகிறோம். நல்ல டைல்ஸ் பார்த்திங்க அப்படின்னா நல்ல குவாலிட்டியாக க்ரிப் டைல்ஸாக போட்டிருக்காங்க. நடக்கிறதுக்குமே வந்து நம்மளுக்கு ரொம்பவுமே ஈஸியாக இருந்துச்சு. இப்போ ஒரு போர்டு வரும், அதில் பார்த்திங்க அப்படின்னா வெண்தொண்டை மீன் கொத்தி அப்படிங்கிற மாதிரி ஒரு பேர்டு. நிறைய வெரைட்டிஸ் இருக்குதுங்க. பட் இந்த டைமில் வந்துட்டு நம்மளுக்கு கம்மியான பேர்ட்ஸ் தான் வந்து இருக்குது. வரலாம், குட்டீஸ்லாம் கூட்டிகிட்டு வரலாம் தாராளமாக. பெருசாக வந்து உங்களுக்கு க்ரௌடு வர்றதுக்கு சான்சஸ் வந்து கம்மி தான். ஏன்னா இங்கே நிறைய ப்ளேஸ் வந்து நல்லா உங்களுக்கு விரிஞ்சு இருக்கிறதுனால தான், நிறைய ப்ளேஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு எவ்வளோ க்ரௌடு வந்தாலும் உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. ஸ்பேஸ் அதிகமாக இருக்கும். பார்த்திங்கன்னா நல்லா சைட்ஸ்லலாம் இந்த மஞ்சள் கலர் பூச்செடியெல்லாம் நல்லா பூத்து குலுங்கி அவ்வளோ ஒரு கண்ணுக்கு பார்க்குறதுக்கு அவ்வளோ குளிர்ச்சியாக இருக்குது. முன்னாடி சொல்லியிருப்பேன் அந்த வீடியோவில், ஏதாவது எமர்ஜென்சி அப்படின்னா போட்டிங் போய்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி. அங்கே வந்துட்டு தென்றல் சேனலோட அவங்க தென்றல் சேனல் நடத்திட்டு வராங்க. அவங்க எல்லாருமே வந்துட்டு வீடியோஸ் கவர் பண்ணுறதுக்காக அங்கே நின்றுட்டுருந்தாங்க. சரி, அவங்க வீடியோ எடுக்கட்டும், நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேணாமேன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து வந்துட்டோம். இங்கே பார்த்திங்கன்னா இந்த பிரிட்ஜு இதெல்லாமே வந்து ஃபோட்டோஷூட்டுக்கு செம்மையான ப்ளேஸு. என்ன நேற்று ரொம்ப மழை பெஞ்சிருக்கும் போல், கண்டினியூஸாக 3 நாள் மழைங்கிறதுனால ஃபுல்லாக உங்களுக்கு தண்ணி நிற்கிது. இல்லை அப்படின்னா சூப்பரான ப்ளேஸு. இங்கே பார்த்திங்க அப்படின்னா அந்த லாஸ்ட்டில் போய் உட்காந்துக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா அங்கே சேரெல்லாம் எதுவுமே இல்லை. இப்போ வந்து உட்காந்து நம்ம பறவைகளை வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக அந்த சேர் மாதிரி எல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த மரம் வந்து முதல்ல இருந்தே இருக்குது. ஒரு வியூ பாயிண்ட் மாதிரி அங்கே இருந்துட்டு எல்லாமே பார்க்கலாம். அந்த மாதிரி சைட்ஸில் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு செடி நட்டுருக்காங்க. அங்கே ஃப்ரண்ட்டில் பார்த்துருப்போம், நிறைய வந்து பிளான்டிங்காக வந்து வச்சுருந்தாங்க.
சரி வாங்க இந்த மரத்துக்கிட்ட போய் ஃபோட்டோ எடுக்கலாம். இந்த வீடியோஸ் எல்லாம் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க நம்புகிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். தவறாமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னு ஞாபகமாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ இதோட முடியுது. அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிபி ஆர் vlog-ஓட சந்திக்கிறேன். அது வரைக்கும் டேக் கேர், பை.